ஹே கைஸ், வெல்கம் டு மேக்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் பட்டர் மசாலா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் பட்டர், 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா வதக்கிட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் 3 ஸ்பூன் பட்டர், 2 ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, அது கூட அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி, கரம் மசாலா போட்டு ஒரு கொதிச்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அது கூட 1 ஸ்பூன் கசூரி மேதி ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணி எடுத்தோம்னா செம்மையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.